ரொம்ப வணக்கம். எல்லாரோட நண்பர் வந்து எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா யூடியூபர் வந்து வித்தியாசம் டேலண்ட் காமிக்க. நான் வந்து என்னோட ரியாலிட்டி பசங்களை பற்றி சொல்ல போகிறேன். நம்ம பசங்கள் வேதனை பற்றி, நம்ம பசங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்ம பசங்களோட வேதனை வந்து பங்கை யார் எடுக்கிறாங்க. இந்த யுகத்தில் வந்து 5G யுகத்தில் வந்து நிறையா நம்மளுக்கு வந்து பொருட்கள் தேவைப்படுது. நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் வந்து நமக்கு ஒரு 10,000 வருது. அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன் முக்கியமாக. அதுக்கு என்னன்னா, இந்த காலத்தில் வந்து நல்லா எல்லோரும் காஸ்ட்லி வந்து நம்ம பழக்க வச்சுட்டோமா, அப்புறம் வேலைக்கு போகிறோம், ஒரு நல்லா வீட்டை ஒரு கட்டணும், கல்யாணம் செலவு நல்லா கிராண்டாக இருக்க கல்யாணம் பண்ணணும், குழந்தை குட்டியெல்லாம் நல்லா பத்திரமா பார்த்துக்கணும். அந்த சமயத்தில் வந்து நம்ம பசங்களை வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு. ஏன்னா கேட்குறேன், பகல் வந்துருச்சுன்னா வந்து வீட்டில் பால் வாங்கணும், வீட்டுக்கு காய்கறி வாங்கணும், அது ஒரு 300-400. அது சில டயத்தில் உடம்பு சரியாக போயிடும். மாமா அத்தா தங்கச்சி யாரை வந்தாங்க, தங்கச்சி வந்து கேட்பான், நம்மளுக்கு இது வேணும் அதை வேணும். மணி ஒன்று கேட்பான், அப்பா ஒன்று கேட்பான், சொந்தக்கார எல்லோரும் ஒன்று ஒன்று கேட்பாங்க. நீங்கள் எல்லாருக்கும் வந்து நீட்டாக வந்து எதோ வேணும் வாங்கி கொடுத்துடணும். சப்போஸ் யாருக்கு ஒருத்தருக்கு வந்து நீங்கள் கொடுக்க முடியலையா, அவர் புரிஞ்சிக்க மாட்டேங்க உங்கள் நிலைமை. சரி, நம்ம அண்ணங்கிட்ட தம்பிக்கிட்ட காசு இருக்காது, நம்ம எதுவுமே நம்ம செய்ய முடியல, அதை யோசனை பண்ண மாட்டாங்க. அவர் என்ன நினைப்பாங்க, சரி நம்ம தம்பி வந்து பெரிய லைட்டாக கல்யாணம் ஆகிடுச்சுன்னா நம்ம வந்துட்டாப்ல, நம்ம ஒன்று சொன்னோம், நம்ம எதுவுமே செய்யலையா அவரு, சரி விட அப்படி யோசனை பண்ணுவாங்க. அவரை பற்றி தான் நான் அவர் எல்லாரும் பற்றி இந்த திங்கிங் யோசனைகள் பண்ணுறது வந்து அதை பற்றி தான் நான் இங்கே சொல்ல போகிறேன். பசங்களோட வாழ்க்கை அப்படி சொல்லுவான்னு கிடையாது, ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. பசங்க வந்து பங்கை யாரும் எடுக்க மாட்டாங்க. சொந்தம் பந்தம் தங்கச்சி அத்தா மச்சான் மாமா எல்லாருக்கும் வந்து அவங்க பார்ப்பாங்க. நம்ம பையன் நம்ம தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்மளோட வேதனைகள் வந்து யாரை பார்க்க போகிறேன். உள்ளுக்குள்ளே நம்ம சாப்பிட்ருக்கோம், சாப்பிடலையா, யாரை பார்க்க போகிறேன். யாரும் கேட்க மாட்டாங்க, தம்பி நீ சாப்பிட்டியா, எவனுமே கேட்க மாட்டாங்க. அதுக்காக நம்ம பசங்க பற்றி சொல்ல போகிறோம். ஏதாவது ஒரு நாள் டைம் எடுத்துகிட்டு வெளியில் போங்க, உங்களை பிடிச்ச இடம் போய் சுற்றி பார்த்து சந்தோஷமாக இருந்துட்டு வாங்க. ஆனால் நம்ம சொந்த மனைவி கூட நம்மளோட பங்கை வந்து என்ன நம்ம வந்த கணவரை வந்து எப்படி இருக்காப்புல, நல்லா இருக்காப்புல, நல்லா இல்லையா, இங்கே நின்று உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது என்ன வதன்களுக்கு இருக்குது எதுவுமே கேட்க மாட்டாங்க. எல்லோரும் அவங்க கூரை மட்டும் சொல்லுவாங்க, நம்மளுக்கு இது வேணும் அது வேணும் இது வேணும், அதை வாங்கி கொடுங்க, அதை மட்டும் வாங்கி கொடுத்தா சரி அவர் சந்தோஷமாக இருப்பாங்க. சப்போஸ் வாங்கி கொடுக்க அதுக்கு ஒரு சண்டை போடுவாங்க 10 நாள். இதான் உண்மை. அப்போ யார் கூரை நம்மளுக்கு இது வாங்கி கொடுங்க அதை வாங்கி கொடுங்க சொல்லுவாங்க. நீங்கள் வாங்கி கொடுக்கலன்னா அவர் ஒரு 10 விதமாக பேசுவாங்க. அப்புறம் வந்து நம்ம குறை சொல்கிறதுக்கு வந்து ஊரில் பல பேர் இருப்பாங்க. இந்த உலகம் தான் குறை சொல்கிறதுக்கு, இந்த உலகம் சுற்றி பார்க்குறது ஜனங்க, முறைச்சி பார்க்குறது சொந்தக்காரர், சிரித்து பார்க்குறது நம்ம கூட இருக்கணும். அவ்வளோதான். நீங்கள் ஏதாவது குறை சொல்லிட்டீங்க, ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, சிரித்து தமாஸ் பண்ணுவாங்க. யாரும் உதவி பண்ணுறதுக்கு யாருமே இல்லை, அன்பு பேசுறதுக்கு யாரும் இல்லை. சொந்தக்காரர் உண்மையான வந்து நம்பரை யார் இருப்பாங்கன்னா ஒரு அவ்வளோதான், சரிடா தம்பி, ஒரு உதவி இருக்கும், துணையாக இருக்கும். சரி, இந்த காலத்தில் பசங்களாம் எப்போவுமே வந்து ரொம்ப கஷ்டம். அதுக்காக இந்த பசங்களை வந்து யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஏதாவது வேலைக்கு போயிடுச்சுன்னா 10 ரூபா 5 ரூபா சம்பாதிச்சு உங்கள் எல்லாருக்கும் பார்க்குறாங்க, அதுக்கு கொஞ்சம் சிரிச்சு வாங்கி சந்தோஷமாக வாங்கி. டென்ஷன் யாரும் கொடுக்காதீங்க. ஆனால் நம்ம வேலைக்கு போகிறாங்க, ஏகப்பட்ட டென்ஷன். யாரும் 10,000 நம்மளுக்கு சம்பளம் கொடுக்குறான்னா 50,000 வேலை வாங்குறான். அங்கே ஏதாவது மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா ஏதாவது குறை ஆகிடுச்சுன்னா அவர் 10 விதமாக பேசுவாங்க. அப்படியே கை நீட்டு அப்படியே நம்ம கேட்டு வாங்குறோம். யாருக்காக? நம்ம சொந்தம் வந்தால் நம்ம புள்ள கட்டி நல்லா இருக்கும் ஆகாதுன்னா. அதுக்காக நம்ம பசங்களை பற்றி வந்து எப்போவுமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. வேலைக்கு போய் வச்சு கம்பெனியில் போய் சந்தோஷமாக ஏதாவது சாப்பிட கொடுத்துட்டு ஏதாவது சந்தோஷமாக தூங்கிட்டுங்க. அதான் நம்ம சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி போனாங்க. பாய்.